இந்த மாதிரி விக்கல் பிரச்சனையினால ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? நிறைய பேருக்கு வந்து சர்க்கரையோ அல்லது தண்ணி குடிச்சாலும் இமிடியேட்டாவே சரியாயிரும். ஒரு சிலருக்கு சர்க்கரையோ அல்லது தண்ணி குடிச்சாலும் உடனே ரிலீவ் ஆகாது, ரொம்ப டைம் எடுக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு இமிடியேட்டா வித்தின் மினிட்குள்ளால சரி செய்யக்கூடிய ஒரு நல்ல டெக்னிக்கை வந்து சொல்லித்தரேன். ஒரு பிரீத்திங் கண்ட்ரோல் தான். எப்படி பண்ணணும் அப்படின்னா, நீங்க பிரீத் பண்ணக்கூடிய முறையை வந்து மாத்தி இது பண்ணணும். ஒரு 3 முறையா நீங்க மூச்சு இழுக்கணும். சரியா? ஃபர்ஸ்ட் பாத்துக்கங்க, ஒரு ஃபேஸ் விட்டுறக்கூடாது. திரும்பவும் செகண்ட், அடுத்து தேர்டு இழுத்துட்டு என்ன பண்ணணும்னா, ஒரு உங்களால எவ்வளவு நேரம் மூச்சை கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணிட்டு மெதுவா விடுங்க. சரியா? இந்த மாதிரி ஒரு அட்டெம்ப்ட் அல்லது 2 அட்டெம்ப்ட் பண்ணி முடிக்கும் போதே உங்களுடைய விக்கல் அப்படிங்கறது வந்து சரியா போயிடும். ஃபர்ஸ்ட் ஒரு முறை எப்படி பண்றது அப்படிங்கறத காமிக்கிறேன். இவ்வளவுதான் டெக்னிக். ஒரு முறை அல்லது 2 முறை பண்ணீங்கனாலே இமிடியேட்டாவே ரெடி ஆயிடும்.